நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நீங்கள் எப்போவாவது கிரைண்டர் வாங்கும் பொழுது குவாலிட்டியை செக் பண்ணி எப்போவாவது நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, கிரைண்டரில் 5 லிட்டரு 7 லிட்டரு வேணும்னு வாங்கிக்கிறீங்க. ஆனால் அதோட குவாலிட்டி தரம்லாம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் எப்போவாவது செக் பண்ணியிருக்கீங்களா? ஹோட்டலின் முக்கியமான பாகம் பார்த்தீங்கன்னா இந்த கமர்ஷியல் வெட் கிரைண்டர் தானுங்க. அந்த மாதிரி ஒரு பொருளை நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்ல தரமான பொருளாக பார்த்து தயவு செய்து வாங்குங்கள் நண்பர்களே. சரி, தரமான பொருள்னு சொல்கிறீங்க, அது எப்படி பார்த்து வாங்கிறது? வாங்க பார்க்கலாம். பாருங்க, இது சும்மா நார்மலாக கிரைண்டரு மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க இப்படி பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்களா, பெயிண்ட்டு உள்ள ஒன்று அடிச்சிருப்பாங்க, வெளியே ஒன்று அடிச்சிருப்பாங்க. நீங்கள் உள்ளே உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும். நான் உங்களுக்கு அதுக்கு கீழே காமிக்க, அப்படியே கிரைண்டரை சாய்ச்சி உங்களுக்கு நான் கீழேயும் காமிக்க. இது சைட்லலாம் பாருங்கள், உங்களுக்கு ஃபினிஷிங் எல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதெல்லாம் என்ன கீர் பாக்ஸ் போடுவாங்க, அதோட கவரிங் பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ் எல்லாம் என்ன போடுவாங்க, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு கிரைண்டர் வாங்கணுங்க. வாங்க காமிக்கிற, பின்னாடி பாருங்கள். பார்த்தீங்களா, இது சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் துரு பிடிக்காது. ஒரு 2 வருஷம் 3 வருஷம்லாம் பெயிண்ட்டுக்காரங்களே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாரண்டி கொடுப்பாங்க. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ரெஸ்ட் ப்ரூஃப் பெயிண்ட்டுங்க. அந்த ஃபினிஷிங் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த கிரைண்டருக்கும் இதில் பார்க்குறதுக்கும் பயங்கரமாக வித்தியாசம் இருக்குது. நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி குவாலிட்டியான கிரைண்டர் எங்களுக்கு வேணுங்க, நாங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஒருவேளை நாங்கள் பேமெண்ட் அனுப்பிச்சதுக்கப்புறம் நீங்கள்லாம் கிரைண்டர் ஏதாவது ஒரு சப்போஸ் எதாவது மாற்றி அனுப்பிச்சிருவாங்களோ, அந்த மாதிரி டவுட்டே உங்களுக்கு வேண்டாங்க. அப்படி டவுட் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கம்பெனிக்கு செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. பார்த்தாலே தெரியும் அதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது, அதோட குவாலிட்டி தரம் இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள்லாம் கிரைண்டர் வாங்குறப்போ கன்ஃபார்மாக இதெல்லாம் செக் பண்ணி நீங்கள் வாங்கணும். ஏன்னா கிரைண்டர் எடுத்தீங்க, மெயின் கிரைண்டர் ஹோட்டலு கிரைண்டர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஹோட்டலே ஸ்டாப் பண்ண வேண்டிய நிலைமை வந்துடும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் வராமல் இருக்கணும் அப்படின்னா கிரைண்டரை நல்ல தரமாக செக் பண்ணி என்ன கீர் பாக்ஸ் போடுறாங்க, என்ன மோட்ரு போடுறாங்க, பாடி என்ன பாடி போடுறாங்க, இதெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தயவு செய்து வாங்குங்கள் நண்பர்களே. நல்ல தரமான குவாலிட்டியான கிரைண்டர் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்க நண்பர்களே. இதோட ஃபினிஷிங் பாருங்கள். இதோட உங்களுக்கு இந்த ஃபினிஷிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ப்ரூஃப் பெயிண்ட்டுங்க. இதெல்லாம் தண்ணி அடிக்கடி படக்கூடிய பொருள். இதெல்லாம் நீங்கள் கிரைண்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி கிரைண்டர் மேலே பட்டுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் ரெஸ்ட் ப்ரூஃப் இந்த மாதிரி பெயிண்ட் அடித்தா மட்டும்தான் துரு பிடிக்காமல் இருக்குங்க பேஸு. இதெல்லாமே நீங்கள் நார்மலாக கிரைண்டரில் எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு 3 மாதம் 4 மாதத்துலேயே துரு பிடிச்சி சீக்கிரம் ராடெல்லாம் கட் ஆயிரும். அந்த மாதிரி நிலைமை வரும். இது பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும் அதோட ஃபினிஷிங்கு. இங்கே பார்த்தீங்களா, பின்னாடி பார்த்தீங்களா, போல்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா